ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கு கூட வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு அதை அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அந்த 3 மசாலாவையும் போட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தோட பச்சை வாடை போனோடனே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு தேங்காய் கொஞ்சமாக போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அதோடு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு உங்களுக்கு குழம்பு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு விசில் போட்டுருங்க. ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இட்லி, தோசைக்கு இந்த காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.